இப்போ கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி கூட கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ஒடிசால வந்து ஒரு பயங்கரமான ஒரு ட்ரெயின் விபத்து அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி உலகம் முழுக்க நம்ம வந்து பரபரப்பா பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ரீசெண்ட் டைம்ஸ்ல கூட பீகார்ல டெல்லி கமாக்கியா எக்ஸ்பிரஸ் அப்படின்றது வந்து ஒரு பயங்கரமான ஒரு ட்ரெயின் விபத்தை வந்து சந்திச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தியும் நம்ம வந்து பேசியிருந்தோம். பட் அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டா நேத்துக்கு ஆந்திரால ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரெயின் விபத்து, ஒரு பேசஞ்சர் ட்ரெயினும் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் ஒரே ட்ராக்ல நேருக்கு நேர் மோதி ஒரு பயங்கரமான ஒரு ட்ரெயின் விபத்து அப்படின்றது நேற்றுக்கு ஆந்திராவில் நேற்றுக்கு சாயந்தரம் அப்படின்றது நடந்திருக்குது. ஸோ இந்த ரோட்டில் நடக்கிற ஆக்சிடென்ட் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து ஈஸியாக கடந்து வந்துடுவோம். கரெக்டாக ஒரு நாளைக்கு வந்து ரோட்டில் வந்து 10-15 ஆக்சிடென்ட் அப்படின்றது நடக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து ஈஸியாக கடந்து வந்துடுவோம். ஏன்னா அட் எண்ட் ஆஃப் த டே எல்லாருமே வந்து அந்த ஒரு ரோட்டில் தான் வந்து ட்ராவல் பண்ணி ஆகணும். அது வந்து பைக்காக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், லாரியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே அந்த ஒரு ரோட்டில் தான் அவங்க வந்து கூட்டமாக ட்ராவல் பண்ணி ஆகணும். ஸோ அங்கே சேஃப்டி அப்படின்றது முழுக்க முழுக்க உன்னோட சேஃப்டி நீ தான் பார்த்துக்கணும். நீ வண்டியை ஒழுங்காக ஓட்டினா உனக்கு வந்து ஆக்சிடென்ட் நடக்காது. நீ வண்டியை வந்து தப்பாக ஓட்டினா உனக்கு வந்து ஆக்சிடென்ட் நடக்க தான் செய்யும். நீ ஸ்பீடாக போனோன்னா ஆக்சிடென்ட் நடக்க தான் செய்யும். நீ ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் ரோட்டில் வந்து வண்டி ஓட்டினா ஆக்சிடென்ட் கண்டிப்பாக நடக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அது உன்னோட சேஃப்டி நீ தான் ரோட்ல பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்ல நடக்கிற ஆக்சிடென்ட் அப்படிதான் நம்ம வந்து கண்டுக்காத மாதிரியும் பார்த்தும் பார்க்காத மாதிரியும் அப்படியே வந்து கடந்து நம்ம வந்து வந்துருவோம். பட் இந்த ரயில்வேல நடக்குது தெரியுமா, அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா வந்து அப்படியே கண்டுக்காம நம்மளால விட்டுற முடியாது. ஏன்னா அட் எண்ட் ஆஃப் த டே நம்மளோட காசை கொடுத்து அந்த ட்ரெயினில் அப்படின்றத நம்ம ட்ராவல் பண்ணுறோம். கரெக்டாக நம்மளோட சேஃப்டி முழுக்க நம்ம வந்து கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சிட்டு அந்த ட்ரெயினில் வந்து நம்ம ஏறி நம்ம வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். அண்ட் அதெல்லாம் தாண்டி ஒரு டைம்ல வந்து ஒரு ட்ராக்ல ஒரு ட்ரெயின் தான் போக முடியும். கரெக்டா ரோடு மாதிரி எல்லா வெஹிக்கிளும் அந்த ஒரே ரோட்ல தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின் ட்ராக்ல வந்து அவசியம் கிடையாது. ஒரு ட்ராக்ல அட் அ டைம் வந்து ஒரு ட்ரெயின் தான் வந்து போக முடியும். ஆப்போசிட்ல இன்னொரு ட்ரெயின் வர முடியாது. அந்த அளவுக்கு உங்களோட டெக்னாலஜி அப்படின்றது இருந்துட்டு இருக்குது. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்றது தொடர்ந்து நீங்க வந்து வச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஸோ கிளியரா ஒரு ட்ராக்ல வந்து ஒரு ட்ரெயின் தான் போக முடியும். கரெக்டா ஆப்போசிட்ல இன்னொரு ட்ரெயின் வந்து நம்மள வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரெயின்குள்ள வந்து பீஸ்ஃபுல்லா சேஃபா நம்ம வந்து உட்காந்துட்டோம் இல்லை தூங்கிட்டோம் நம்ம வந்து நிம்மதியாக டிராவல் பண்ணிட்டு இருப்போம். பட் ஒரு ட்ரெயின் வந்து ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல இன்னொரு ட்ரெயின் வந்து இடிச்சு ஆக்சிடென்ட் ஆகுறது எப்படி நடக்குது? ஒரு ட்ராக்ல வந்து ஒரு ட்ரெயின் தான் போக முடியும் அப்படின்னு சொல்றீங்க, இன்னொரு ட்ரெயின் வந்து வர முடியாது, அதுக்கான டெக்னாலஜிலாம் எங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து சொல்றீங்க. கரெக்டா? பட் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஆந்திரால ஒரு ட்ராக்ல ஒரு ட்ரெயின் போயிட்டு இருக்கு, பேசஞ்சர் ட்ரெயின் போயிட்டு இருக்கும்போது அதே ட்ராக்ல ஆப்போசிட்ல ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்து இந்த ஆக்சிடென்ட் அப்படின்றது எப்படி நடக்குது? இன்னும் சொல்ல போனால் அந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ஆக்சிடென்ட் நடந்து கரெக்டாக ஒரிசால. ஸோ அது நடந்ததுக்கு அப்புறம் நாங்கள் வந்து உலகம் முழுக்க இந்த கவுச் சிஸ்டம் அப்படின்றதும் நாங்கள் வந்து எல்லா ட்ரெயின்லையும் விரைவாக வந்து இன்ஸ்டால் பண்ணிடுவோம். அது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ட்ராக்ல ஒரு ட்ரெயின் வந்துட்டு இருக்கும்போது அதே ட்ராக்ல ஆப்போசிட்ல இன்னொரு ட்ரெயின் வந்துச்சு அப்படின்னா இந்த கவுச் சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகி 2 ட்ரெயினோட இன்ஜினையும் வந்து டீஆக்டிவேட் பண்ணிடுவோம். ஸோ அதனால பெரும் விபத்தை வந்து நம்ம வந்து தடுத்துடலாம், ஆக்சிடென்ட் அப்படின்றத வந்து நம்ம தடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒடிஷா ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் நாங்கள் எல்லா ஸ்டேஷன்லையும் எல்லா ட்ரெயின்லையும் வந்து விரைவாக நாங்கள் வந்து பொருத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்து கிட்டத்தட்ட பல மாதங்கள் ஆயிடுச்சு. இன்னுமா அந்த கவுச் சிஸ்டம் அப்படின்றத வந்து எல்லா ட்ரெயின்லையும் அவங்க வந்து பொருத்தாமல் இருந்துட்டு இருக்காங்க. இந்தியாவில் இருக்கிற முக்கியமான எக்ஸ்பிரஸ் ட்ரெயினாக இருக்கட்டும், முக்கியமான ஸ்டேஷனில் இருக்கட்டும், எல்லாத்தையும் நாங்கள் வந்து விரைவாக கவுச் சிஸ்டம் அப்படின்றத வந்து பொருத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஆந்திரா அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முக்கியமான ஒரு ஸ்டேட்டாக தான் பார்க்கப்பட்டிருக்கு, முக்கியமான ஒரு ஸ்டேஷனாக தான் பார்க்கப்பட்டிருக்கு. இன்னும் அந்த ஸ்டேஷன்லாம் நீங்கள் வந்து கவுச் சிஸ்டம் அப்படின்றது வந்து பொருத்தப்படலையா? உங்களுக்கு வந்து மும்பை, மகாராஷ்டிரா அப்படின்றதெல்லாம் மெயின் எக்ஸ்பிரஸாக தெரியுமா, மெயின் ஸ்டேஷனாக தெரியுமா? என் தமிழ்நாடு, ஆந்திரா, பீகார், ஒரிசா அதெல்லாம் வந்து மெயின் ஸ்டேஷனாக தெரியல, முக்கியமான ஊராக தெரியலையா? உயிர் அப்படின்றது எல்லா இடத்துலையும் ஒன்று தான். கரெக்டாக? ஸோ இந்த ஆக்சிடென்ட் அப்படின்றது எப்படி நடக்குது? ஒரு ட்ராக்ல வந்து ஒரு ட்ரெயின் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு ட்ரெயின் எப்படி வருது? இந்த ஆந்திராவில் வந்து இந்த ஆக்சிடென்ட் அப்படி எப்படி நடக்குது? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம சேனலை எப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்த வீடியோ மேக் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ நோ ஃபர்தர் டிலே, லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. நான் மதன் அண்ட் திஸ் இஸ் மதனிசம். வெல்கம் டு தி வீடியோ. ஸோ இந்த ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்றது வந்து ஆந்திராவில் நேற்றுக்கு சாயங்காலம் 7 மணிக்கு வந்து நடக்குது. ஒரே ட்ராக்ல ஒரு பேசஞ்சர் ட்ரெயினும் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் நேருக்கு நேராக மோதி டீரெயில்ட் ஆகி இந்த ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்றது நடந்திருக்குது. ஸோ இதே மாதிரி தான் வந்து நம்ம ஒடிஷாவில் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்மே வந்து கோரமண்டல் எக்ஸ்பிரஸோட கேஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ட்ராக்ல ஒரு கூட்ஸ் ட்ரெயின் அப்படின்றது வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. ஸோ அதே ட்ராக்ல கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் வந்து வேகமாக அந்த கூட்ஸ் ட்ரெயினுக்கு பின்னாடி போய் மோதி பயங்கரமான ஒரு விபத்து நடந்து அந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸோட அந்த கம்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து பக்கத்தில் இருக்கிற ட்ராக் மேலே சரிஞ்சு பக்கத்தில் இருக்கிற ட்ராக்ல வந்து இருந்துட்டு இருக்குது. ஸோ பக்கத்தில் இருக்கிற ட்ராக்ல இன்னொரு எக்ஸ்பிரஸ் பெங்களூர்ல இருந்து ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்து அந்த கவுந்துக்கு எடுக்கிற கம்பார்ட்மெண்ட் மேலே ஏறி மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்றது அங்கே நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 3 ட்ரெயின் அப்படின்றது கோரமண்டல் கேஸில் வந்து டீரெயில்ட் ஆச்சு, அந்த கூட்ஸ் ட்ரெயினை சேர்த்து அண்ட் எக்ஸ்ட்ரா ஒரு 2 எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். ஸோ கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இங்கேயுமே
அதாவது கோரமண்டல் கேஸ்ல வந்து ஒரு ட்ராக்ல ஒரு கூட்ஸ் ட்ரெயின் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. அந்த நிறுத்தி வைக்கப்பட்ட ட்ரெயின் வந்து அங்க நின்றுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்து கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்க்கு பாஸ் பண்ணப்படல. அதே மாதிரி தான் இந்த கேஸ்லயுமே வந்து ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் அப்படின்றது வந்து ஒரு ட்ராக்ல வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த பேசஞ்சர் ட்ரெயின் அந்த ட்ராக்ல போயிட்டு இருக்குது வந்துட்டு இருக்குது அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து அந்த ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுக்கு வந்து யாருமே வந்து இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணலையா, இல்லை அவங்களுக்கு வந்து சிக்னல் கிடைக்கல, சிக்னல் வந்து அவங்க போடப்படலையா, ட்ரெயினை நீங்கள் வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போடப்படலையா, என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இந்த தப்பு அப்படின்றது வந்து நம்ம யார் மேலே போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரொம்ப பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்கும். கோரமண்டல் கேஸ்லேயே நம்ம இதை பற்றிலாம் நிறைய பேசிட்டோம். அவங்க வந்து கவுச் சிஸ்டம் அப்படின்றது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கவுச் சிஸ்டம் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி ஒரு ட்ராக்ல 2 ட்ரெயின் வந்துட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் தவிர்க்கிறதுக்காக கவுச் சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகி 2 ட்ரெயினோட இன்ஜினியும் வந்து ஆஃப் ஆயிரும். அந்த ஒரு சிஸ்டம் வந்து அங்கே கோரமண்டலில் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எந்த ஒரு ட்ரெயினும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆக்சிடென்ட் வந்து நடந்துச்சு. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து அந்த சிக்னல் அப்படின்றது கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் வந்து போடப்பட்டிருந்தா அந்த ஒரு விஷயம் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கும், இல்லை ட்ராக் அப்படின்றது மாற்றி விடப்படலை. ஸோ அதனால அந்த ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலுமே வந்து நம்ம கோரமண்டல் கேஸ்லேயே வந்து படிச்சிட்டோம். ஸோ அந்த ஒரு தப்பு தான் மறுபடியும் இங்கே நடந்திருக்கு. ஸோ அந்த ஒரு தப்பை வந்து இத்தனை மாதங்கள் ஆகியும் இவங்க வந்து ரெக்டிஃபை பண்ணாமல் இருக்காங்களா, இந்த தப்பை வந்து சரி பண்ணாமல் இருந்துட்டு இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தான் இங்கே வந்து கேட்கப்பட்டு இருக்குது. ஸோ ஒரு ட்ராக்ல ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் அப்படின்றது வந்துட்டு இருக்குது. ஸோ ஆப்போசிட்ல இன்னொரு ட்ரெயின் வரக்கூடாது, கரெக்டாக பக்கத்து ட்ராக்ல போகணும், இல்லை வேற ட்ராக்ல மாற்றணும், இல்லை ஹோல்ல வந்து நிற்க வைக்கப்பட்டிருக்கணும். ஸோ அப்படி எதுவுமே அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை வந்து யாருமே கண்ட்ரோல் பண்ணலையா, எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணலையா. சரி, ஓகே, கவுல் சிஸ்டம் வந்து அந்த ட்ரெயினில் வந்து இன்ஸ்டால் பண்ணப்படல. ஸோ அதனால அந்த ஆக்சிடென்ட் அப்படின்றது நடந்துருச்சு. பட் அதுக்கு முன்னாடி அந்த சிக்னல் அப்படின்றது அந்த ட்ரெயினுக்கு போடப்பட்டிருக்கும். கரெக்டாக ஆல்ரெடி இந்த ட்ராக்ல வந்து ஒரு ட்ரெயின் வந்துட்டு இருக்குது, நீங்கள் இந்த ட்ராக்ல வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சிக்னல் போட்டு அந்த இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கணும். அது ஏன் அவங்க வந்து போடலை? சரி, அது ஒரு ஃபர்ஸ்ட் மிஸ்டேக்காக பார்க்கப்படுது. அண்ட் ரெண்டாவது வந்து ட்ராக்கை வந்து ஏன் மாற்றி விட்டுருக்க கூடாது? இன்னைக்கு அந்த ஒரு விஷுவல்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அங்கே ஆக்சுவலி 3 ட்ராக் இருக்குது, 3 மிகப்பெரிய ட்ராக் இருந்துட்டு இருக்குது. 1, 2, 3 அப்படின்னு சொல்லிட்டு 3 ட்ராக் இருந்துட்டு இருக்குது. ஸோ அந்த சென்டரில் உள்ள ட்ராக்ல தான் வந்து இந்த 2 ட்ரெயினுமே வந்து நேருக்கு நேர் வந்து மோதி இருக்கு. எக்ஸ்ட்ரா 2 ட்ராக் லெஃப்ட் அண்ட் ரைட்ல வந்து இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ அந்த ட்ராக்கை வந்து ஏன் மாற்றி விட்டுருக்க கூடாது? பேசஞ்சர் ட்ரெயின் வந்து லெஃப்ட் ட்ராக்லையும் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் வந்து ரைட் ட்ராக்லையும் மாற்றி விட்டுருந்தா சென்டரில் ஒரு ட்ராக் ஆக்சுவலி ஃப்ரீயாக தான் இருந்திருக்கும். பட் இந்த சென்டர் ட்ராக்ல தான் 2 ட்ரெயினுமே வந்து நேருக்கு நேர் மோதி வந்து டீரைட் ஆகிட்டு. ஸோ இந்த ட்ராக்கை ஏன் மாற்றி விட்டுருக்கக்கூடாது? ட்ராக் வந்து மாற்றி விட முடியாமல் ஏன் போச்சு? மாற்றி விடுறதுக்கு ஆட்கள் இல்லையா? ஆட்கள்லாம் ரெக்யூர்மெண்ட் பண்ணுங்க. ஏன் வந்து ரயில்வேஸில் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ ரீசெண்டாக எந்த ஒரு ரெக்யூர்மெண்ட்டுமே நடந்த மாதிரி எனக்கு தெரியல. இந்த வருஷத்தில் மிகப்பெரிய லெவலில் எந்த ஒரு ரெக்யூர்மெண்ட்டே நடந்தது கிடையாது. இன்றைக்கி வந்து நம்ம ஊரில் வேலை இல்லாமல் எத்தனையோ மக்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. ரயில்வேல நீங்கள் வேலைக்கு எடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆட்கள் இல்லைன்னா சொல்லுங்கள், ரெக்யூட் பண்ணுங்கள். நம்ம ஊரில் வந்து வேலைக்கு இல்லாமல் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. ரயில்வேல வந்து வேலை இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி ரெக்யூர்மெண்ட் பண்ணுங்கள். இல்லை அவன் வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணணும், ரயில்வே எக்ஸாம் பாஸ் பண்ணணும், வந்து படிக்கணும், போஸ்டிங்காக வெயிட் பண்ணணும் அப்படின்னா ஒரு ட்ராக்கை ஒரு லிவரை வந்து இழுத்து மாற்றி விடுறதுக்கு அவன் என்ன படிக்கணும்? அப்படியே அவன் படித்ததை தான் நீங்கள் வந்து வேலையாக கொடுப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ ட்ரைனிங் கொடுத்து அட்லீஸ்ட் வேலைக்கு எடுத்து நீங்கள் வந்து வேலைக்கு ஆட்கள் வைங்க. இந்த ஒரு லட்சணத்தை வச்சுட்டு தான் நம்ம வந்து சைனா காம்படிஷனாக புல்லட் ட்ரெயின், வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து சென்னையிலேருந்து மதுரைக்கு அது வந்து 4 மணி நேரத்தில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு லட்சணத்தை வச்சுட்டு தான் நம்ம வந்து சைனாக்கு போட்டி போட்டு நம்ம வந்து முந்திட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சுட்டு, இந்த மாதிரி ஒரு சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸ்லாம் வச்சுட்டு நம்ம இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நமக்கு அது தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி தான் இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வியாக வந்து எனக்கு நின்றுட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல வந்து இப்போ வரைக்கும் 13 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அண்ட் 50க்கும் மேற்பட்டவங்க வந்து காயமடைஞ்சு ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் வந்த ரிப்போர்ட் படி நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். பட் அந்த மீட்பு பணி அப்படின்றது இன்னும் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு எண்ணிக்கை அப்படின்றது இன்னும் அதிகரிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு தப்பெல்லாம் நம்ம யார் மேலே சொல்றது? இந்த பழியை தூக்கி நம்ம யார் மேலே போடுறது? அந்த ட்ரெயின் ஓட்டிட்டு வந்தாரு அந்த பைலட் மேலேயா, இல்லை அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ப்ராப்பராக கொடுக்காம இருந்தார் அந்த ஸ்டேஷன் மேலேயா, இல்லை ஸ்டேஷன் மாஸ்டர் மேலேயா, இல்லை ஒட்டுமொத்த பள்ளியும் நம்ம வந்து கவர்மெண்ட் மேலே தூக்கி போட்டுறதா? இது எல்லாமே வந்து நம்ம போன கேஸான கோரமண்டல் ஒடிசா எக்ஸ்பிரஸ் அந்த ஆக்சிடென்ட்லேயே வந்து எல்லாமே நம்ம வந்து சொல்லி பார்த்துட்டோம். பட் அதுக்கான பதிலே ப்ராப்பரான ஒரு ஆன்சரே வந்து இன்னைய வரைக்கும் நமக்கு வந்து கிடைச்ச மாதிரி தெரியல. எப்படி இந்த ஆக்சிடென்ட் வந்து நடக்குது? எப்படி ஒரே ட்ராக்ல வந்து ஒரு ட்ரெயின் பதிலாக 2 ட்ரெயின் வந்து ஆக்சிடென்ட் ஆகுது? ஒரு ட்ரெயின் நிற்கப்படுறது வந்து எங்கே இந்த தப்பு வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போன கேஸான கோரமண்டல் கேஸ்லேயே நம்ம வந்து கேள்வி எழுப்பியுமே அதுக்கான ப்ராப்பரான ஆன்சர் வந்து இன்னைய வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்கல. இன்ன வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்ற ஒரு பேரில் வந்து இழுத்தடிச்சுட்டு தான் இருக்காங்களே தவிர இன்னைய வரைக்கும் அதுக்கான ஒரு ப்ராப்பர் பதில் அப்படின்றது நமக்கு கிடைச்ச மாதிரியே தெரியல. இதுக்கான ப்ராப்பர் பதில் நமக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி கேள்வி எழுப்பினா மட்டும்தான் கிடைக்குமே தவிர அதை தாண்டி இதுக்கான பதில் அப்படின்றது நம்ம கிடைக்க போகிறது வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு வந்து நான் இந்த வீடியோவில் இதை பற்றி பேசிட்டேன், இதுக்கான பதில் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்க போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி இந்த எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் வருது கரெக்டாக, நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு ஓட்டு போடுறோம் கரெக்டாக. ஸோ அப்படி ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி அது வந்து ஸ்டேட் லெவலோ இல்லை இந்திய லெவலோ ஏதோ ஒரு எலெக்ஷனில் வந்து நம்ம ஓட்டு போடுறோம் கரெக்டாக. ஸோ அப்படி ஓட்டு போடும்போது
இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொன்னாதான் அவங்க வந்து ஓட்டு போடும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஸ்ட்ராங்காக இந்த ஒரு கேள்வி எழுப்பி நின்றாங்க அப்படின்னா அப்போ இந்த கேள்விக்கு வந்து பதில் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி இந்த கேள்விக்கெல்லாம் நம்ம வந்து பதில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து யோசிச்சுட்டு தான் இருக்கணும். பதில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கண்டிப்பாக தெரிய போகிறது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு உள்ள என்ன தப்பு நடந்துட்டு இருக்கு, யார் இந்த தப்பை பண்ணா, எப்படி ட்ரெயின் வந்து ஆக்சிடென்ட் ஆச்சு, நம்ம காசு கட்டி நம்ம வந்து சேஃப்டியை கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சு நம்ம வந்து போயிட்டு இருக்கிறோம். பட் இந்த ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து 13 பேர் இப்போ வந்து இறந்து போயிட்டு இருக்காங்க. கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்ல வந்து கிட்டத்தட்ட 500,000 பேர்லாம் இறந்து போயிட்டு இருந்தாங்க. ஸோ இறந்து போனவங்கலாம் இப்போ இந்த ஆக்சிடென்ட்ல கூட நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர் வந்து ஒரு ஃபேமிலிக்கு வந்து 10 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அலாட் பண்ணிட்டாங்க. பட் போன உசுறு கண்டிப்பாக திரும்ப வரப்போகுது கிடையாது. கரெக்டாக. அண்ட் அதையெல்லாம் தாண்டி இனிமேல் ட்ரெயினில் வந்து மக்கள் டிராவல் பண்ணுறதுக்கு நடுங்குவாங்க. ட்ரெயினில் கால் எடுத்து வைக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து அப்படியே ஷிவரிங் தான் ஆகுமே தவிர ட்ரெயினில் நிம்மதியாக ட்ராவல் பண்ணி அந்த ஒரு பீஸ்ஃபுல்லோட மைண்டோட கண்டிப்பாக இனிமேல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்பவே குறைஞ்சி போச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இதுக்கெல்லாம் பதில் வந்து மக்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக கேள்வி எழுப்பி கேட்டால் மட்டும்தான் கிடைக்குமே தவிர வேறு எதுவுமே இதுக்கான பதில் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இதை பற்றி நான் உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்த வீடியோ மேக் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இதை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நான் மதன் அண்ட் திஸ் இஸ் மதனிசம். ஸ்டெப்பிங் அப் ஃப்ரம் வீடியோ. டாடா, டேக் கேர், பாய்.